Once upon a time in a big forest, there lived a tortoise named Pappu. ஒரு காலத்தில் ஒரு பெரிய காட்டில் பப்பு என்ற ஆமை வசித்து வந்தது. Once upon a time in a big forest, there lived a tortoise named Pappu. ஒரு காலத்தில் பெரிய காட்டில் பப்பு என்ற ஆமை வசித்து வந்தது. Pappu was slow, but he was very clever. பப்பு ஆமை மெதுவாக இருந்தது, ஆனால் அது மிகவும் புத்திசாலி. பப்பு வாஸ் ஸ்லோ, பட் ஹி வாஸ் வெரி கிளவர். பப்பு ஆமை மெதுவாக இருந்தது, ஆனால் அது மிகவும் புத்திசாலி. One day a proud hare laughed at him. You are so slow, பப்பு. ஒரு நாள் ஒரு பெருமை மிக்க முயல் பப்புவை பார்த்து சிரித்து, நீ ரொம்ப மெதுவாக இருக்கிறாய் பப்பு என்றது. One day a proud hare laughed at him. You are so slow, பப்பு. ஒரு நாள் ஒரு பெருமை மிக்க முயல் பப்புவை பார்த்து சிரித்து, நீ ரொம்ப மெதுவாய் இருக்கிறாய் பப்பு என்றது. பப்பு smiled and said, let's have a race. பப்பு சிரித்து கொண்டே ஒரு பந்தயம் நடத்தலாமா என்று கேட்டது. பப்பு smiled and said, let's have a race. பப்பு சிரித்து கொண்டே ஒரு பந்தயம் நடத்தலாமா என்று கேட்டது. The hare agreed and ran very fast. அதற்கு சம்மதித்த முயல் மிக வேகமாக ஓடியது. The hare agreed and ran very fast. அதற்கு சம்மதித்த முயல் மிக வேகமாக ஓடியது. Halfway, the hare felt tired and slept under the tree. பாதி வழியில் முயல் சோர்வடைந்து ஒரு மரத்தடியில் தூங்கிவிட்டது. Halfway, the hare felt tired and slept under a tree. பாதி வழியில் முயல் சோர்வடைந்து ஒரு மரத்தடியில் தூங்கிவிட்டது. பப்பு slowly kept walking and walking. பப்பு மெதுவாக நடந்து கொண்டே இருந்தான். பப்பு slowly kept walking and walking. பப்பு மெதுவாக நடந்து கொண்டே இருந்தான். He finally reached the finish line. பப்பு ஆமை இறுதியாக இறுதிக்கோட்டை அடைந்தது. He finally reached the finish line. பப்பு ஆமை இறுதியாக இறுதிக்கோட்டை அடைந்தது. When the hare woke up, it was too late. முயல் விழித்தெழுந்த போது மிகவும் தாமதமாகிவிட்டது. When the hare woke up, it was too late. முயல் விழித்தெழுந்த போது மிகவும் தாமதமாகிவிட்டது. Everyone clapped for the clever tortoise. புத்திசாலித்தனமான ஆமைக்காக அனைவரும் கைத்தட்டினர். Everyone clapped for the clever tortoise. புத்திசாலித்தனமான ஆமைக்காக அனைவரும் கைத்தட்டினர். Moral of the story: slow and steady wins the race. மெதுவாகவும் நிதானமாகவும் சென்றால் வெற்றி நிச்சயம். Slow and steady wins the race. மெதுவாகவும் நிதானமாகவும் சென்றால் வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. If you have any suggestion, please add comment. Thank you for watching.